நம்ம என்ன பார்க்க போறோம்னா இப்போ டிஃப்யூஷன் வெல்டிங் பற்றி பார்க்க போகிறோம். டிஃப்யூஷன் வெல்டிங்கில் என்ன சொல்லியிருக்காங்க? டிஃப்யூஷன் வெல்டிங்கில் ஸ்ட்ரென்த் வந்து வெரி ஹையாக இருக்கும், அக்யூரசி வெரி ஹையாக இருக்கும். எஸ், டிஃப்யூஷன் வெல்டிங் 2 பீஸ் இருக்குது, 2 மெட்டல் பீஸு, ரெண்டுமே கனெக்ட் பண்ணியிருக்காங்க. சம் ஃபோர்ஸஸ் கொடுக்குறாங்க, ஃபோர்ஸ் கொடுத்து நம்ம இது சம் பவர் சோர்ஸ் சப்ளை பண்ணுறாங்க. ஸோ இது வந்து a solid state welding process that produce coalescence of flaying surface by application of pressure at elevated temperature. ஸோ ஒரு சர்ஃபேஸ் இன்னொரு சர்ஃபேஸ் இது பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறோம், அட் எலிவேட்டட் டெம்பரேச்சர் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். This process does not involve macroscopic deformation or relative motion of the workpiece. இதில் வந்து மேக்ரோஸ்கோபிக் டிஃபார்மேஷன் கிடையாது, ரிலேட்டிவ் மோஷனும் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். A solid filler metal may not be inserted between the surfaces. இதுக்கு சில நேரம் சாலிட் ஃபில்லர் மெட்டல் தேவைப்படாமையும் இருக்கலாம். To prevent or to minimize the oxide layer formation, either create vacuum or surround it by inert gases. So minimize oxide layerக்கு வந்து vacuumலயோ இல்ல inert gasோ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ன்றாங்க. Next point, cost of the process will be high. காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்ன்றாங்க. It is comparatively slow process. மற்ற ப்ராசஸ் கம்பேர் பண்ணும்போது இது ஸ்லோ ப்ராசஸ் அப்படின்றாங்க. அப்ளிகேஷன் வந்துட்டு joining of cutting tool, titanium, ceramic, graphite and boron. ஸோ கட்டிங் டூல் வந்து ஜாயினிங் ஆஃப் கட்டிங் டூல் வந்து இந்த டிஃப்யூஷன் வெல்டிங்கில் பண்ணுறாங்க. டைட்டானியம், செராமிக், கிராஃபைட், போரான். ஸோ டிஃப்யூஷன் வெல்டிங்கை பற்றி என்ன பார்த்தோம் அப்படின்னா, அது ஸ்ட்ரென்த் ஹையாக இருக்கும், அக்யூரேசி ஹையாக இருக்கும். இது ஒரு சாலிட் ஸ்டேட் வெல்டிங் ப்ராசஸ். ப்ரெஷர் எலிவேட்டட் டெம்பரேச்சரில் அப்ளை பண்ணி இது பண்ணலான்னு பார்த்தோம். அப்புறம் இதில் வந்து மேக்ரோஸ்கோபிக் டிஃபார்மேஷன் கிடையாது, ரிலேட்டிவ் மோஷன் கிடையாதுன்னு பார்த்தோம். இல்லை ஃபில்லர் மெட்டல் தேவைப்படாமையும் போகலாம். இது வந்து ஆக்சிஜன் லேயர் மினிமைஸ் பண்ணால் வேக்கம்லேயோ இல்லை இனர்ட் கேஸ்லேயோ பண்ணணும். காஸ்ட் அதிகமாக இருக்கும், ப்ராசஸோட இது வந்து ஸ்லோவாக இருக்கும். அப்ளிகேஷன் வந்து ஜாயினிங் ஆஃப் கட்டிங் டூல், டைட்டானியம், செராமிக், கிராஃபைட் அண்ட் போரான் பார்த்தோம். ஸோ நமக்கு இன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, டிஃப்யூஷன் வெல்டிங்கை பற்றி எல்லாம் சில பாயிண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கோம். நம்ம அட்டாமிக் ஹைட்ரஜன் வெல்டிங் பார்க்க போகிறோம். இது அட்டாமிக் ஹைட்ரஜன் வெல்டிங் ஒரு ஆர்க் வெல்டிங்கில் ஒரு டைப் தான் அட்டாமிக் ஹைட்ரஜன் வெல்டிங். இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க? Inert gas arc welding done with the non-consumable electrodes. ஸோ இங்கே பயன்படுத்துறது வந்து நான் கன்சூமபிள் எலக்ட்ரோட். டிக் வெல்டிங் மாதிரி இங்கேயும் நான் கன்சூமபிள் எலக்ட்ரோட். ஆனால் இங்கே 2 நான் கன்சூமபிள் எலக்ட்ரோட் யூஸ் பண்ணுவாங்க. டிக் வெல்டிங்கில் ஒரு நான் கன்சூமபிள் எலக்ட்ரோட் சொல்லுவாங்க. Arc is created between the two tungsten electrodes. நம்ம வழக்கமாக எலக்ட்ரோடுக்கும் ஒர்க் பீஸ்க்கு நடுவில் தான் ஆர்க் கிரியேட் ஆகும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 2 எலக்ட்ரோடுக்கு நடுவில் ஆர்க் அது கிரியேட் ஆகும். Rather than between the tungsten electrodes and workpiece. ஷீல்டிங் கேஸ் என்ன யூஸ் பண்ணுறாங்க? Shielding gas used here is hydrogen, which is reactive in nature compared to argon. ஸோ ஷீல்டிங் கேஸ் பார்த்தீங்கன்னா இங்கே யூஸ் பண்ணுறது ஹைட்ரஜன். ஹைட்ரஜனோட விஷயம் என்ன அப்படின்னா, அது ரியாக்டிவ் இன் நேச்சர் கம்பேர்ட் டு ஆர்கன். ஆர்கன் இனர்ட் கேஸ், ஹைட்ரஜன் வந்து ரியாக்டிவ் கேஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். Applications: welding of tool steels containing tungsten, repairing of molds, dies and tools. ஸோ வந்து டூல் ஸ்டீல் வந்து டங்ஸ்டன் இருக்கிற டூல்ஸ், டங்ஸ்டனால் செய்யப்பட்ட டூல் ஸ்டீலை வந்து ரிப்பேரிங் ஆஃப் மோல்டு, டைஸ் அண்ட் டூல்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. When properly preferred, atomic hydrogen welding gives us extremely cleaned weld and excellent quality. குட் குவாலிட்டி வெல்டு கிடைக்கும், க்ளீன் வெல்டு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. டெம்பரேச்சர் வந்து எப்படி இருக்கும்? Temperature about 3700 degree. Used for very thin sheet or small diameter wires. Thin sheetக்கும் பயன்படுத்தலாம், small diameter wireக்கும் பயன்படுத்தலாம். Lower thermal efficiency than arc welding. Arc welding ஓட இது thermal efficiency கம்மியா இருக்கும். Ceramic may be arc welded. Ceramic weld பண்றதுக்கு atomic hydrogen welding சூட்டபிளா இருக்கும். AC used. இதுல வந்து AC வந்து யூஸ் பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சோ நம்ம இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, டிஃப்யூஷன் வெல்டிங்கை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், அப்புறம் அட்டாமிக் ஹைட்ரஜன் வெல்டிங் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டுமே கத்து கொடுத்த கவிதையாக. Thank you. Thank you.